வணக்கம் நண்பர்களே, ஜேஎஸ் ரெஃப்ரிஜரேட்டர்லேருந்து உங்கள் ஸ்டாலின் பேசுகிறேன். ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் தமிழ்நாடு முழுவதும் நம்ம பண்ணின்னு இருக்கிறோம். நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னா, வேலை வாய்ப்புகளை இழந்து இருக்கும் டெக்னீஷியனையும் வேலைக்கு ஆட்கள் தேவை சொல்லும் நிறுவனங்களையும் இணைக்கும் ஒரு பாலமாக தான் இந்த ஜேஎஸ் ரெஃப்ரிஜரேஷன் செயல்படலாம் என்று நினைக்கிறோம். அதுக்கு கட்டாயம் உங்களுடைய ஆதரவு இல்லாத நான் எதுவுமே பண்ண முடியாது. உங்களுடைய ஆதரவு கட்டாயம் தேவை. இதை பற்றி நம்ம டீட்டெயில்ஸை வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் இது உங்களோட நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. இது வீடியோ முழுவதும் நீங்கள் பார்த்தா தான் இதை பற்றி டீட்டெயில்ஸை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இணைக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இது எப்படி நான் சாத்தியமாகும் அப்படின்னு நினைக்கிறீங்க? கட்டாயம் இது சாத்தியமாகும். இது உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் நினச்சா மட்டும்தான் இது சாத்தியமாகும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, வேலை வாய்ப்பு எனக்கு வேலை தேவைன்னு நினைக்கிறவங்க உங்களுடைய மொபைல்லேருந்து உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபு, ஐடி ப்ரூஃபு, ஒரு பயோடேட்டா இது ரெடி பண்ணி அனுப்புங்க. வேலைக்கு ஆட்கள் தேவை சொல்பவர்கள் அவர்கள் நிறுவனங்கள்லேருந்து எனக்கு இந்த மாதிரி எத்தனை பேர் தேவை, எத்தனை பேர் அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் வேலையே தெரியாதுன்னா நான் வேலை கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் எத்தனை பேர் தேவை சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லலாம். அது பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆத்தரைஸ் டீலருங்க, அது என்ன கம்பெனி நிறுவனம் டீலராக இருந்தாலும் சரி, இல்லைனா நான் தனியாக பண்ணுறேன், கடை வச்சுருக்கிறேன், சர்வீஸ் சென்டர் வச்சு நடத்தினுக்கிறேன், எனக்கு ஆட்கள் தேவைனா அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, இல்லைனா நான் கடையே இல்லை, ஏன்னா நான் வீட்டில் வச்சே பண்ணுறேன், எனக்கு ஒரு 2 பேர் தேவைப்படுது அப்படி சொல்கிற டெக்னீஷியனாக இருந்தாலும் சரி, அவர்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை எனக்கு கொடுங்க. கட்டாயம் அந்த டீட்டெயில்ஸை வச்சுப்போம். நம்மளுக்கு வேலை வாய்ப்பு தேவை, ஏன்னா எனக்கு வேலை தேவை சொல்கிறவங்க, வேலை தெரியும், நான் எனக்கு வாஷிங் மிஷின் வேலை நல்லா செய்வேண்ணா, நான் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னா எனக்கு வேலை தேவைண்ணா, ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய டீட்டெயில்ஸை எனக்கு அனுப்புங்க. இது இல்லைன்னா எனக்கு வேலையே தெரியாது, நான் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வேலை கற்றுக்கணும்னு நினைக்கிறேன்னா உங்களுடைய வேலை அதிகம் அனுப்புங்க, உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. இவங்க 2 பேருக்கும் யாருக்கு எந்த ஏரியாவில் வேலை வாய்ப்பு தேவைப்படுதோ அவர்களை இணைப்போம். வேலை இருக்குதுன்னா ஏசி ஒர்க் இருக்குது, ஃப்ரிட்ஜு ஒர்க் இருக்குது, வாஷிங் மிஷின் ஒர்க் இருக்குது அப்படி சொல்கிறவங்களும் அவங்கள அனுப்பலாம். அந்த ஏரியாவில் இருக்கிற டெக்னீஷியனை எடுத்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் இருந்ததுன்னா நாங்கள் அனுப்புறதுக்கு ஒரு நம்பிக்கையான வேலை விஷயமா இருக்கும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் என்கிட்ட இருந்ததுன்னா நான் உங்களை செய்ய சொன்னோமா அவங்களும் நம்பிக்கையாக நம்மளை செய்ய விடுவாங்க. அதை ஒரு வாய்ப்பாக நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். இந்த ஜேஎஸ் ரெஃப்ரிஜரேஷன் பாலத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக இணைஞ்சு இதை கட்டாயம் ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் முடியும். அதனால் என்ன கேட்டிங்கன்னா, நம்ம வெளியிலேருந்து வேறு தொழிலேருந்து வரவங்களை நம்ம முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணி நம்ம தொழிலில் இவ்வளோ வருஷம் தொழிலில் இருக்கிறவங்க நம்ம இந்த வேலை வாய்ப்பை உருவாக்கி இன்னும் நல்லா நம்ம செம்மைப்படுத்த முடியும். அதுக்கு உங்களுடைய ஆதரவு கட்டாயம் தேவை. ஒவ்வொரு டெக்னீஷியனும் உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு, உங்களுடைய குரூப்பில் இருக்கிற அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க. நமக்கு பயனுள்ளதாக இல்லாத இருக்கலாம், ஆனால் நம்ம நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வேலை இல்லாத இருப்பாங்க, அவங்க குடும்ப கஷ்டத்தினால இருப்பாங்க, இந்த தொழிலை விட்டு நம்ம போயிடலாம், வேலை வாய்ப்பே இல்லையே சொல்லிட்டு இருக்கிறவங்க கூட இருக்கிறாங்க. பட் அவங்களுக்கு இது ஒரு வெளிச்சமாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். தயவுசெய்து ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அனைவரும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க. நீங்கள் இது சாதாரணமான வீடியோ நினச்சி விட்டுறாதீங்க. இது கட்டாயம் நம்மளுடைய நண்பர்களுக்கு இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஏசி சம்மந்தப்பட்ட, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நிறைய நான் போட்டுன்னு இருக்கிறேன். இது உங்களுக்கு வரணுன்னா என்னுடைய மொபைல் நம்பரை நீங்கள் சேவ் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 9841009535. இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எதை இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் சொல்லுவது எல்லாமே சாத்தியமாக இருக்குமா தெரியாது, பட் ஆனால் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு சாத்தியப்படுத்த முடியும். இதில் தவறுகள் எதோ இருந்தாலும் நீங்கள் என்னுடைய மொபைலுக்கு கால் பண்ணுங்கள். என்னுடைய என்கிட்ட பேசுங்க. நான் அதை என்ன வழியில் பண்ண முடியுமோ அதை செய்வோம். என்கிட்டலாம் சில விஷயங்களை கமெண்ட்ஸ்லேயும் போடுங்க. உங்களுடைய தெரிஞ்ச விஷயங்களை போடுவோம். நம்ம இதை கட்டாயம் இதை ஒரு எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.